மேண்டிஸ் அப்படிங்கிற ஒரு இன்செக்ட். அந்த ஹம்மிங் பேர்ட்ஸை வந்து அது ஹண்ட் பண்ணி சாப்பிடும். இது வந்து ஒரு பிரேவான இன்செக்ட். மட்டும் இல்லாமல் இது வந்து இதோட நடவடிக்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பிடிச்சு வச்சுருந்தாலும் அதுக்கு பயமே இல்லை. பாருங்கள், அது என்னதாக இருந்தாலும் நம்மளை எதிர்க்க ட்ரை பண்ணும். ஏன்னா அந்த இன்செக்டோட ஹேபிட் டு ஹண்ட் த பேர்ட்ஸ். பாருங்கள், எதிர்க்குது. இப்போ அதோட சைன் பார்க்கலாம். இது நம்மளை பயமுறுத்தக்கூடிய சைன். பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.